हाई फ्रेंड्स वेलकम टू विलेज गौसेप किचन फ्रेंड्स 10 डेज 10 केजी वेट लॉस चैलेंज इनकी डे सेवन इनकी मॉर्निंग एलुंबणा और कप हॉट वाटर इलेना वेट लॉस ड्रिंक इन रेडल एदावल वेट लॉस ड्रिंक वीडियो नम्बर ऑलरेडी पटर समय वेट लॉस आगे ट्राई पड़ूंग लिंक वो वीडियो मेल आई बटन को अंत लिंक वो सर्च पड़ी पाती वीडियो कम पाती वेट लॉस ड्रिंको इला हॉट वाटरों यदालों और मिधान सूटको अदारी ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வேற எதுவும் தண்ணி கூட நீங்க எடுக்க கூடாது அப்படியே ஃப்ரீயா விட்டுக்கோங்க அந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்க டீயோ காஃபியோ என்ன சாப்பிடுறீங்களோ அதை எடுத்துக்கலாம் टी काफी सापड़े पड़क उ स्किपलाम इलेना टी काफी अवॉइड पड़ मुड़े अब स्किपल ब्लैक टी ग्रीन टी ब्लैक काफी ग्रीन काफी इतमी एड़कलम स्टीविया नम्बर सेकल स्टीविया वो चेक पड़ी पात वांगिको ना पात नहीं ब्रेकफास्ट के पाती फ्रूट एल आपल ऑरेंज कोय्या फ्रूट बेस्टा उंगोड वेट लॉसुक अदमारी ब्लूबेरी ब्लैक बेरी बेरीस पाती लो कार्ब फ्रूट मुड़ा लो कार्बा एना फास्टा वेट लॉस आगे स्मूदी ट्राई पड़ना सैलड पड़ना सब आलरे वीडियोस ना पटर डी वीडियो पारें और क्लियर इतना इतना फालो पड़ना अभी ईडिया कंपा किपनी स्किपनी पाक इनका पाक और वीडियो पाक உங்களுக்கு தெளிவில்லாம இருக்கும் அதனால தான் சொல்றேன் லஞ்ச் பாத்தீங்கன்னா ரைஸ் நீங்க ரைஸ் வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் நான் நிறைய ரைஸ் எடுக்கறேன் அப்படினு நீங்க இந்த பிளேட்ல பாத்துக்கோங்க இந்த அளவு ரைஸ் இருக்குன்னு ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் அது கூட வந்து வீட்ல வச்சிருக்க பொரியல் இந்த மாதிரி குழம்பு fish குழம்பு இந்த மாதிரி எல்லாம் வச்சு சாப்பிடலாம் எக் வச்சு சாப்பிடலாம் ரெண்டோ மூணோ பொரியல் நீங்க எடுத்துக்கலாம் ஒரு பொரியல் தான் எடுக்கணும் அந்த மாதிரி கிடையாது ஆனா பருப்பு சாம்பார் அதுக்கு அப்புறம் इतमारी वो अवॉइड पड़े उंगेट लासुक इनको फास्टा वे नम्बर डी पर्प सांको नम्बर कार्बोहैड्रेट वो अरुद ग्राम वर्ग मारे पाक अभी पक्ष पर्पा अधिकमें कार्बोहैड्रेट अलव इनमें अधिकम सो मुझे अल्व कमियाँ मुड़ा स्किपन पांग ईवनिंग वन कप टी एड़े नईट डिन्न पाती बीफ फ्रै से फ्रै से वीडियो वो ना शूट पड़े पवर कट्टा शूट पड़े सो उ रेसीपी वो एप्ली अभी ईडिया को फर्स्ट बीफ वो कुर वेग वो वेग वो इंजी पूंड जीरकम पच मिग अदा ना ग्रेन पड़े अीफ कूड़ ना मिक्स पड़नों मिक्स पड़े मंजल तू मल तू मिगू इवटे और अरे टी स्पून उल्ब बीफ अदारेको ऐसा पउडर ईटम्स वो इन नम आडा कुछ सेतको सेत बीफ एतने विसल और एल एट विसल वा अद्क मेल विटेड़ा उ विरपम अंत बीफो पर सब बीफ सीक्रमु सब कुछ टाइम आगे वेग्रो इत वेग वो इे मेतड नहीं चिकन से आना वेग वो रोम कमियान नेर आगे सोलोदा विसम इतमी वेग वे अद्रम पाती कड़ाई कड़क करीवेपिल ताकन तालीचद और परिय वंगायम वदक्किकोंगा वंगायम वंदु नल्ला वदंगकूडादु और कन्नाडी पदम वर्र वरैक्कुम वदंगणुम अदुकूडवे मूणुल रेंडु नालु पच्चै मिळगाय पोट्टुकोंगा पच्चै मिळगाय नरैय पोट्टींगना नल्ला इरुक्कुम अदनाल उंगळोड कारत्तुक्कु एत्त मारि पोट्टुकोंगा सो रेंडैयुम सेर्त्तु नल्ला नम्म वदक्कणुम वदक्किट्टु अदुक्कप्पुरमा मसाला सेय्यणुम इप्पो मसाला आड पण्रदु फर्स्ट नम्म मसाला सेर्त्तु वेग वच्चु एडुत्तिरुक्कोम सो अदुक्कु एत्त मारि उंगळोड कारम अंद उंगळुक्कु टेस्ट्क्कु एत्त मारि मसाला आड पण्णिक्कोंगा மசாலாவும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கணும் தண்ணி சேர்க்க கூடாது பீஃப் வேக வைக்கிறப்பவும் தண்ணி சேர்க்க கூடாது வதக்கறப்பவும் தண்ணி சேர்க்க கூடாது தக்காளியும் சேர்த்துக்க கூடாது இந்த மசாலா எல்லாம் நல்லா mix பண்ணி விட்டுட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா வேக வச்சு வச்சிருக்க அந்த பீஃப் அதல போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும் ஒரு few seconds வந்து ஓபன்ல வச்சு நல்லா வதக்கிட்டீங்க அப்படினா இந்த மாதிரி பீஃப் ரோஸ்ட் ரெடி ஆகும் இதாச்சுலா இது ஒரு கேரளா ஸ்டைல் அப்படினு சொல்லலாம் கேரளாவுல வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்த மாதிரி பீஃப் செய்யிறது செம டேஸ்டா இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படினா பீஃப் சாப்பிடுறீங்கன்னா இந்த மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க சூப்பரா இருக்கும் ஒரு நாளைக்கு 200 கிராம் நான் வெஜ் எடுத்துக்கலாம் டின்னருக்கு எடுக்கிறது பெஸ்டா இருக்கும் அவ்வளவுதான் फ्रेंड्स ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க இல்லனா வொர்க் அவுட் பண்ணுங்க ரெண்டுல ஏதாவது ஒன்னு பண்ணுங்க இப்போதான் நீங்க டயட் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க என்னால வொர்க் அவுட் பண்ண முடியல வாக்கிங் பண்ண முடியலனா வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க டயட் மட்டும் ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்ணுங்க முடிஞ்ச அளவு டின்னர் வந்து ஒரு 7:00 கூட ஃபினிஷ் பண்ண பாருங்க லேட் நைட்ல சாப்பிடுற பழக்கம் இருக்குல லேட் நைட்ல வொர்க் முடிஞ்சு வர்றீங்கனா ஓகே பரவாயில்லை லோ கார்ப ஃபுட் எடுத்துக்கோங்க உங்களுக்கும் வெயிட் லாஸ் ஆகும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.